சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவசத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாவதாக. கிருபையும் சமாதானமும் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆவியானவர் எனக்குள் போட்ட ஒரு வார்த்தை, சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். பவுல் இங்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். எப்படி நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டும்? கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், மறுபடியும் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அதில் ஏதோ ஒரு ஆழம் இருக்கிறது அல்லவா? மறுபடியும் அதே வார்த்தை வரும்பொழுது அதில் ஒரு உறுதி காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பேசும்போது பாருங்கள், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு முறை மெய்யாகவே சொன்னால் பத்தாதா? 2 முறை அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார் மெய்யாகவே மெய்யாகவே. அப்படி என்று சொன்னால் அது மாதிரி 2 முறை வருகிற அந்த வார்த்தைகள் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு முக்கியமான காரியத்தை தேவன் அங்கு சொல்ல விரும்புகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்திலும் கூட தேவன் அப்படித்தான் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தோஷத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் உலக பிரகாரமான சந்தோஷம் ஒன்று இருக்கிறது, கர்த்தருக்குள் இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கிறது. இந்த உலகத்தின் சந்தோஷத்தை குறித்து எபிரேயர் 11வது அதிகாரம் 25வது வசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்தின் அநித்தியமான பாவ சந்தோஷம். எபிரேயர் 11:25 திருப்பிக் கொள்ளுவோம். அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். மோசேயை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது. மோசே எப்படி சந்தோஷமாயிருந்தார் என்று சொல்லி பாருங்கள். இந்த மோசே பார்வோன் அரண்மனையிலே வளர்ந்ததான ஒரு மகன், எல்லா கலைகளையும் கற்று தேர்ந்தவன். இவன் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக, எகிப்திலிருந்து விடுவிக்கும்படியாக தேவன் தெரிந்து கொண்ட ஒரு தாசன். அவன் எங்கு வளர்க்கப்படுகிறான்? பார்வோன் அரண்மனையிலே வளர்க்கப்படுகிறான். அவன் சகல கலைகளையும் கற்று தேர்ந்தவனாக வளர்கிறான். அப்படி வளர்ந்த பொழுதும் அவன் ராஜ அரண்மனையின் வாழ்க்கை வெறித்து, எகிப்திலே மிகப்பெரிய அரண்மனை, உலகத்திலே சமஸ்த அரண்மனையாக அது இருந்தது. மிகப்பெரிய அரண்மனை, அங்கு எல்லா வசதிகளும் அவனுக்கு இருந்தது. சகல கலைகளிலும் கற்று தேர்ந்தவனாக இருந்தான். அவன் வாழ்க்கையிலே அவனுக்கு ஒரு குறைவும் இருக்கவில்லை. ஆனாலும் அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், இந்த உலகத்தின் அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட கூட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான் என்று சொல்லுகிறது. அப்படியானால் அவனுடைய சந்தோஷம் எதிலே இருக்கிறது? தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதுதான் அவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எவற்றிலெல்லாமோ சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள். சினிமா பார்ப்பதிலே சந்தோஷம், குடிப்பதிலே சந்தோஷம், மது அருந்துவது, சீட்டாடுவது, சிகரெட் பிடிப்பது, பலவித சந்தோஷங்கள், மோக இச்சைகள், இப்படிப்பட்ட பலவித சந்தோஷங்களை உலகத்திலே வைத்திருக்கிறார்கள். சிலர் இருக்கிறார்கள், மனைவி அடித்து துன்புறுத்தி பார்ப்பதிலே ஒரு பெரிய சந்தோஷம், மற்றவர்களோடு சண்டை போடுவதிலே ஒரு சந்தோஷம், நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் வாழ்க்கை கெட்டு போனதென்றால் அதை பார்த்து ஒரு சந்தோஷம். இப்படி பல சந்தோஷங்கள் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறதான ஒரு சந்தோஷம், கர்த்தருக்குள் நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? கர்த்தருக்குள் இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் துக்கத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து வருகிறவர்களாக இருக்கலாம், கண்ணீரின் பாதையிலே கடந்து வந்து கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை பாரத்தினாலே நீங்கள் தாக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். என் வாழ்க்கையிலே எனக்கு சந்தோஷமே இல்லையே, எங்கு பார்த்தாலும் எனக்கு நெருக்கம் தானே இருக்கிறது, எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பூட்டப்பட்ட நிலைமை தானே இருக்கிறது, எந்த பக்கம் சென்றாலும் அடைக்கப்பட்ட கதவு தானே இருக்கிறது, என் வாழ்க்கையிலே நான் முன்னேறவே முடியவில்லையே. துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? எனக்கு யார் உதவி செய்வார் என்று சொல்லி நினைக்கிறீங்களா? உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று செய்யுங்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பதற்கு நீங்கள் பழகி கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க முடியும். எப்படி நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க முடியும்? அதே பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதல்
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். 7ஆம் வசனம், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எவ்வளோ தெளிவாக வேத வசனம் சொல்லுகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எந்த பிரச்சனைகளோட நீங்கள் போய்கொண்டே இருந்தாலும், என்ன போராட்டமாக இருந்தாலும், என்ன உபத்திரவமாக இருந்தாலும், எந்த காரியங்களாக இருந்தாலும், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே முதலாவது தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். துன்பத்தை கண்டு துக்கத்தை கண்டு சோர்ந்து போய்விடக்கூடாது. இந்த கடைசி நாட்களிலே நாம் உபத்திரவத்தின் பாதையில தான் சென்று கொண்டு இருக்கிறோம். அதனால்தான் நீங்க பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க முடியும். நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும் என்பதனால்தான் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஏன்? நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். நம் கண்ணீரை காண்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். நம் கண்ணீரை துடைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நடக்க வேண்டிய வழி இதுவே என்று காட்டி நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவன். சங்கீதம் 32:8 படி நம்மோடு கூட அவர் இருக்கிறபடியினாலே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி பவுல் இங்கு ஆலோசனை சொல்லுகிறார். எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் அல்லவா? ஒரு நாளில் ஒரு சூழ்நிலையிலே ஒரு முக்கியமான ஒரு கட்டத்திலே நாங்கள் மனம் தவித்து போய், மனம் குழம்பி போய், மனவேதனையோடு கூட ஆட்டோவிலே ஒரு நாள் நாங்கள் சென்று கொண்டு இருந்த பொழுது 3 நாட்கள் எங்களாலே தாங்க முடியாத ஒரு துக்கம். எங்கள் குடும்பத்தில் ஒரு காரியம் நடந்து விட்டது. தாங்க முடியாத ஒரு துக்கம் எனக்குள்ளே. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எப்படி இந்த காரியத்தில் இருந்து விடுவித்து கொண்டு வருவது என்று எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. 3 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம். அந்த நாட்களில் ஆட்டோவில் மிகவும் நாங்கள் தோற்று போனவர்களை போல, ஜெயம் இல்லாததை போல, எல்லாவற்றையும் இழந்து விட்டதை போன்ற ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் கடந்து போய் கொண்டிருந்தோம். அப்பொழுது கடந்து அப்படி போய்கொண்டு இருக்கும்பொழுது நான் மிகவும் சோர்ந்து போனேன். துக்க முகத்தோடு கூட நான் அப்படியே குனிந்து கொண்டு கண்ணீரோடு கூட நான் அமர்ந்து கொண்டு போய்கொண்டிருந்த பொழுது தேவன் என்னோடு கூட அமர்ந்த மெல்லிய சத்தத்திலே என் இருதயத்திலே ஆண்டவர் பேசினார். நீ துக்கமுகமாய் இருப்பது என்ன? ஏன் நீ துக்கமுகமாக இருக்கிறாய்? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இல்லையோ? இம்மட்டும் நான் உன்னை நடத்தவில்லையோ? இனிமேலும் நான் உன்னை நடத்த மாட்டேனோ? நான் உன்னோடு கூட இல்லையா? பயப்படாத, உன் வலது கரத்தை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இல்லையா? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்லவா? என்னாலே கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்றுதான் அந்த அமர்ந்த மெல்லிய சத்தம் என் இருதயத்திலே கேட்டது. அவ்வளவுதான். எனக்கு ஒரு புதிய பலன் எனக்குள்ளே வந்தது. ஒரு புதிய தைரியம் எனக்குள்ளே வந்தது. அப்படியே நான் எழுந்து நிமிர்ந்து உட்கார ஆரம்பித்தேன். நிமிர்ந்து கொண்டேன். கூனி குறுகி என்று சொல்வார்கள், அப்படி இருந்த நான் இந்த சத்தம் கேட்ட மாத்திரத்திலே, ஆமாம், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் எதற்காக கலங்க வேண்டும்? நான் எதற்காக பயப்பட வேண்டும்? நான் ஏன் தோற்று போன முகத்தோடு, துக்க முகத்தோடு கூட நான் ஏன் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நிமிஷத்திலே நான் தைரியமாக நிமிர்ந்து உட்கார்ந்து தேவனை நான் ஸ்தோத்தரிக்க ஆரம்பித்தேன். தேவனை நான் துதிக்க ஆரம்பித்தேன். நடந்தது என்ன? கர்த்தர் என்னை ஜெயத்தோடு கூட அனுப்பினார். தாவீது எப்படி போய் இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு வந்தானோ அதை போலவே நான் திருப்பி கொண்டு வரும்படியாக ஜெயத்தோடு கூட தேவன் எங்களை நடத்தினார். தேவ பிள்ளைகளே, இதுதான் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பது. நாம் சோர்ந்து போகும்பொழுது ஒன்றை நினைக்க வேண்டும், கவலைப்படும் பொழுது ஒன்றை நினைக்க வேண்டும், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நாம் வாசிக்கிற மத்தேயு 28வது அதிகாரம் கடைசி வசனத்திலே, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆகவே நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்கள் சோதனைகளை குறித்து நீங்கள் துவண்டு போக வேண்டாம், உங்கள் கண்ணீரின் பாதையிலே நீங்கள் துவண்டு போக வேண்டாம். அந்த கண்ணீரின் பாதையை நீங்கள் களிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க பழகி கொள்ள வேண்டும். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகத்திலே இருக்கிறவர்களுக்கு தான் சந்தோஷமாய் இருப்பதற்கு வழி தெரியாது. அவர்கள் தேவனை அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய
ஆண்டவர் எல்லா சமாதானத்திற்கும் எல்லா சந்தோஷத்திற்கும் அவர் காரணராக இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அவர் கொடுக்கிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. அவர் கொடுக்கிற சமாதானத்தை ஒருவனாலும் பிடுங்கி போட முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சமாதான காரணர், சமாதான பிரபு, யெகோவா ஷாலோம் ஆகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்போம். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. அடுத்ததாக ஒரு சந்தோஷம். மோசே பாருங்க, இந்த உலகத்தின் சந்தோஷத்தை அவன் தெரிந்து கொள்ளவில்லை. அவன் நினைச்சிருந்தா அந்த பார்வோன் அரண்மனையிலே அவன் சுகமாய் வாழ்ந்திருக்கலாம். அவன் இஷ்டம் போல குடித்து வெறித்து அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். அவன் ஆளுகை செய்கிறவனாக, அதிகாரம் செய்கிறவனாக அவன் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவன் எதை சந்தோஷமாக தெரிந்து கொண்டான்? தேவ ஜனங்களோடு கூட அந்த துன்பத்தை அனுபவிப்பதையே சந்தோஷமாக தெரிந்து கொண்டான். ஹல்லேலூயா. அதனால் தான் நீங்கள் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி வேதம் உங்களுக்கு சொல்லுகிறது. நீங்களும் எப்படிப்பட்ட சந்தோஷத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? இந்த உலக பிரகாரமான சந்தோஷத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் அது அநித்தியமான பாவ சந்தோஷம். அது கொஞ்ச நாள் உங்களுக்கு நீடிக்கும். அது சுகத்தை கொடுப்பதை போல இருக்கும், சந்தோஷத்தை கொடுப்பதை போல தெரியும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் பிசாசு உங்களுக்கு விரிக்கிற வலை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவன் அப்படித்தான் சந்தோஷத்தை கொடுப்பதை போல, அவன் சுகமான வாழ்க்கையை கொடுப்பதை போல உங்களுக்கு ஒரு வலையை முன்பாக விரித்து விடுவான். அதை அறியாமல் நாம் என்ன சொல்லுகிறோம்? தவித்துக் கொள்கிறோம். பின்பாக நிச்சயமாக அந்த பாவ சந்தோஷமானது பின்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வலியை கொடுத்து விட்டு தான் செல்லும். அந்த வலியிலிருந்து நிச்சயமாக மீளவே முடியாது. ஒரு பாம்பு படம் எடுத்து இருந்ததாம். அதனுடைய நிழல் கீழே இருந்தது. அங்கிருந்து ஒரு தவளை வந்து கொண்டிருந்தது. அந்த வெயில் பொறுக்க முடியாமல் ஏதோ ஒரு நிழல் தெரிகிறது, அந்த நிழல்ல போய் தஞ்சம் அடைவோம் என்று சொல்லி அந்த தவளை அந்த பாம்பின் படத்திற்கு கீழாக அந்த நிழல்ல வந்து தஞ்சம் அடைந்ததா. பாருங்க எங்க போய் தஞ்சம் அடைகிறது என்று சொல்லி. பாம்பிற்கு வசதியாக போய்விட்டது தவளையை விழுங்கி போட. அதற்கு தெரியவில்லை பாம்பு படம் எடுத்து அந்த நிழல்ல தான் வந்து தங்கி இருக்கிறோம் என்று சொல்லி. இந்த உலக பாவ சந்தோஷங்கள் அப்படித்தான் தேவ பிள்ளைகளே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த உலகத்தின் பாவ சந்தோஷம் உங்களை விழுங்கி போட தயாராக இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையை அழித்து போட தயாராக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷமோ அது ஒரு நாளும் உங்களை விட்டு எடுபடாத சந்தோஷம். அது நித்தியமான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை யாராலும் எடுத்து போடவே முடியாது. அதனாலதான் ரோமர் 12வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். என்ன நம்பிக்கை அது? நமக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார், சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். எனக்காக கல்வாரி சிலுவையிலே யாவற்றையும் செய்து முடித்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்றதான நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். நாம் எல்லா வசதிகளும் நாம் இருக்கும்பொழுது நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பது பெரிய காரியமே அல்ல. ஆனால் கண்ணீரின் பாதையிலே நடக்கும்போது, பள்ளத்தாக்கின் அனுபவங்களை நடக்கும் பொழுது, கொஞ்சம் கூட இனி என் வாழ்க்கைக்கு வழியே இல்லையே என்றதான சூழ்நிலையை நாம் கடக்க வேண்டிய நிலைமை வந்தாலும் கூட அந்த நிலையிலும் நாம் நம்முடைய நம்பிக்கையிலே எனக்காக தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே நான் சந்தோஷமாய் இருப்பேன் என்றதான சந்தோஷத்துக்குள்ளே நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரோமர் 12:12 அதை தான் சொல்லுகிறது. நம்பிக்கையிலே நீங்கள் என்ன செய்யுங்கள்? சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லி. ஆபகுக் 3வது அதிகாரம் 17வது வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அத்திமரம் துளிர் விட்டாலும் துளிர் விடாமல் போனாலும், ஆட்டு முந்தை முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், திராட்சை செடி தன் பலனை கொடாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பேன். ஹல்லேலூயா. இதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம். மற்ற சந்தோஷம் எல்லாம் அது ஒரு மாயையான சந்தோஷம். எது உண்மையான சந்தோஷம்? தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கிறது தான் உண்மையான ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாம் சொல்றாரு பாருங்க, ஆதியாகமம் 22வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆபிரகாம் இடத்துல அங்க ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஏக சுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை எனக்காக நீ பலியிட வேண்டும் என்று சொல்லி அங்கு சொல்லும் பொழுது, ஆபிரகாம்
அந்த கற்பனைக்கு கீழ்ப்படிந்து அங்கு பலியிடும்படியாக செல்லுகிறார். அப்பொழுது மகன் கேட்கிறார், அப்பா விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, பலிக்கு ஆடு எங்கே? அப்பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், மகனை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அதை போலவே அவன் சொன்ன வார்த்தையினால் சந்தோஷத்தோட விசுவாசத்தோட தன் மகனை கூட்டிக் கொண்டு போகிறான். என்ன விசுவாசம்? அப்படியே எரித்து போட்டாலும், என் மகனை கொன்று போட்டாலும், நான் பலியிட்டாலும் அந்த சாம்பலில் இருந்து என் மகனை திரும்ப உயிர்ப்பிக்கும்படியாய் என் தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்றதான தேவனை குறித்த அந்த நம்பிக்கையிலே அவன் சந்தோஷமாக அங்கு மகனை அழைத்து கொண்டு போகிறான். மகனிடத்தில் கூட சொல்லாமல் அவன் அழைத்து கொண்டு போகிறான். அந்த பலியிடும் பொழுது ஆண்டவர் சத்தமிடுகிறார், ஆபிரகாமே ஆபிரகாமே, உன் மகன் மேல் கையை போடாதே, நீ கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்று, என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதன் பின்பு என்ன செய்கிறார்? அங்கு முட்புதரிலே இருக்கிறதான இவர் வருவதற்கு முன்பாகவே கர்த்தர் இவருக்கு தேவையானதை அங்கு ஆயத்தம் செய்து விட்டார். ஆயத்தம் செய்து வைத்து விட்டு தான் ஆபிரகாமை தேவன் அங்கு அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட பாதையிலே கடந்து வருவீர்கள் என்று சொன்னால், உபத்திரத்தின் பாதையிலே கடந்து வருவீர்கள் என்று சொன்னால், ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், ஏற்கனவே தேவன் உங்களுக்கு தேவையானதை ஆயத்தம் செய்து வைத்து விட்டார். முச்சடியிலே ஒரு ஆடு அங்கு அடிக்கப்படும்படி தயாராக இருந்தது. அதனால் தான் சொல்லுகிறான், அங்கு ஆபிரகாம் சொல்லுகிறான், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஏகோவா ஈரே என்று பெயர் வைக்கப்படுகிறது. தேவனுடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அந்த நம்பிக்கையில அவன் சந்தோஷமாய் கடந்து போனான். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். சாம்பலில் இருந்து கூட என் மகனை உயிரோடு கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையிலே கடந்து போகிறான் என்று சொல்லி எபிரேயர் 11 சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குமே என்று சொன்னால் நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். எதுவும் நம்மை அசைப்பதில்லை, ஒன்றும் நம்மை குறைந்து போக விடுவதில்லை, நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. இதை கேட்கிற தேவ பிள்ளையே, உன்னை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்படவே விட மாட்டார். உன்னை நடத்துகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த நம்பிக்கையிலே நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நம்மை அழைக்கிறது. அடுத்ததாக ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அது என்ன சந்தோஷம்? ரோமர் 12வது அதிகாரம் 20-21 வாசித்து பாருங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, இதுதாங்க நமக்கு ஒரு நம்பிக்கை. நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது ஒரு சந்தோஷம் வரும். அது உண்மையான ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை யாராலும் எடுக்கவே முடியாது. என் மகள் என்கிட்ட கேட்பா, அம்மா உங்களுக்கு பின்னாடி போய் உங்களை இப்படி பேசுகிறாங்க, ஆனால் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு கொடுத்து அவர்களுக்கு நன்மை செய்து அனுப்புறீங்களே, இது எப்படிமா அவங்களால முடியுது என்று சொல்லி கேட்பா. நான் சொன்னேன், இதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த வழி. இந்த வழியிலே நடக்கும்பொழுது அது ஒரு தனி சுகம். அப்படி நாம் நடக்கும்பொழுது கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் அனுபவிப்போம். தேவன் நம்மோடு கூட இருப்பதை நம்மாலே உணர முடியும். அது மிகப்பெரிய சந்தோஷம் மகளே என்று சொல்லி நான் அவளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு ஒருவர் தீமை செய்வார்களானால் தீமைக்கு நீங்கள் பதில் தீமை செய்யாமல் தீமைக்கு பதில் நீங்கள் நன்மை செய்து பாருங்கள். அதிலே ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட சந்தோஷம் தான் தேவனுக்கு பிரியமான சந்தோஷம். மற்ற எல்லா சந்தோஷங்களும் கொஞ்ச நேரத்திலே கடந்து போய்விடும். மற்றவர்களோடு கூட சேர்ந்து பாடி ஆடி பாடி மகிழ்வது இதெல்லாம் உடனடியாக கொஞ்ச நேரத்திலே கடந்து போய்விடும். ஆனால் இப்படிப்பட்ட சந்தோஷம் தேவனுக்கு உகந்த ஒரு சந்தோஷம், தேவனுக்கு பிரியமான ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் நம்மிடம் இருந்து எடுத்து போடவே முடியாது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். நன்றாக நினைச்சு பாருங்க, நீங்க ஒன்றை பெற்றுக்கொள்வதை விட பிறருக்கு நீங்கள் ஒன்றை கொடுத்து பாருங்கள். அதுல இருக்கிற சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம். ஏழைகளை விசாரிப்பது, திக்கற்றோர்களை விசாரிப்பது, அனாதைகளை ஆதரிப்பது, அதை தான் யாக்கோபு 2 கடைசி வசனம் நினைக்கிறேன், மாயமற்ற சுத்த பக்தி எது என்று சொன்னால் அதுதான் உண்மையான ஒரு பக்தி. விதவைகளை ஆதரிப்பது, திக்கற்றோர்களை விசாரிப்பது, அவர்களுக்கு நன்மை செய்வது, ஏழைகளை உபசரிப்பது, அவர்களுக்கு நன்மை செய்வது, அதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அதை நீங்க செஞ்சு பாருங்க. அதுல இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடையாது. தேவ பிள்ளைகளே, ஏழைகளுக்கு நீங்கள் நன்மை செய்து பாருங்க. அதனால தான் இயேசு சொல்வாரு, நீங்க உபசரிக்கும் பொழுது, உங்க வீட்டில் விருந்து பண்ணும்போது உங்களுக்கு பதில் விருந்து செய்கிறவங்களை நீங்க கூப்பிடாதீங்க, ஏழைகளை கூப்பிடுங்க, திக்கற்றவங்களை கூப்பிடுங்க, தெருவில் இருக்கிறவர்களை கூப்பிடுங்க, பிச்சைக்காரர்களை
இருக்கிறவர்களை கூப்பிடுங்க, அப்படி இருக்கிறவர்களை கூப்பிட்டு நீங்கள் வீட்டில் வைத்து உபசரியுங்கள் என்று சொல்லி இயேசு சொன்னதான ஆலோசனை அதுதான். அது உண்மையான ஒரு சந்தோஷம். அப்படி செய்து பாருங்களேன், நாங்கள் எல்லாம் அதை அனுபவிக்கிறோம். மிக சந்தோஷம், அந்த நாளே மிக சந்தோஷமாக இருக்கும். ஏதோ பெரியதாக சாதித்து விட்டதை போல, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து விட்டதை போல மிக பெரியதான ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும் தேவ பிள்ளைகளே. அப்படிப்பட்ட சந்தோஷத்திலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். நாங்களும் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு வருகிறோம். அதனால தான் கிறிஸ்துமஸ் நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகருக்கு என்ன செய்வாங்க, உதவி செய்வாங்க. அநேகருக்கு புத்தாடைகளை எடுத்து கொடுப்பாங்க. கிறிஸ்துமஸ் சீக்கிரமாக வரப்போகிறது, நீங்களும் கூட அப்படி செய்து பாருங்கள். இவ்வளவு நாட்கள் நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க, உங்களுக்காக செஞ்சிருப்பீங்க, உங்க பிள்ளைகளுக்காக செஞ்சிருப்பீங்க. உங்க பிள்ளைகளுக்கும் கூட அதை கற்றுக் கொடுங்கள். பிறருக்கு நன்மை செய்வது எப்படி, அதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்படி செய்கிற நன்மை ஆண்டவர் பார்த்து அதிகமாக இன்னும் நாம் செய்யும்படி நம்மை தேவன் அதிகமாக ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே உங்க பிள்ளைகளுக்கு கூட சொல்லிக் கொடுங்க, கர்த்தருக்குள் எப்படி சந்தோஷமா இருப்பது என்று சொல்லி. இதோ கிறிஸ்துமஸ் வரப்போகிறது, அநேக திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, அவர்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க, ஆகாரம் கொடுங்க, குளிர்ல இருக்கிறவர்களுக்கு போர்வை கொடுங்க. ஆண்டவர் சொல்றார், நான் பசியா இருந்தேன், என் பசியை தீத்தீங்க. நான் நோயில இருந்தேன், நீங்க என்னை விசாரிச்சீங்க. என்ன சிறையில இருந்தேன், என்னை நீங்க பார்க்க வந்தீங்க. இப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்பொழுது கேட்கிறார்கள், நாங்கள் எப்பொழுது இதையெல்லாம் உங்களுக்கு செய்தோம்? இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். பாருங்க, ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு நாம் செய்யும் பொழுது அது தேவனுக்கு செய்வதாகவே தேவன் எடுத்துக் கொள்ளுகிறாராம். அப்ப அது எப்பொழுது பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வரும். நினைத்து பாருங்கள், மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை அது உங்களுக்கு கொண்டு வரும். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அதை அனுபவித்து இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். எப்படியோ இருந்த என் வாழ்க்கையிலே இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாக, பிறருக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன் என்று சொன்னால் இந்த பாதையிலே தான் தேவனாகிய கர்த்தர் என்னை நடத்தினார். நாங்கள் செய்த அநேக உதவிகள் அது பரத்திற்கு மாத்திரமே தெரிய வேண்டும். அப்படிப்பட்ட உதவிகள் செய்தது நிமித்தம் தான் என் வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். என் வாழ்க்கையிலே தேவன் நன்மைகளை காணும்படி செய்கிறார். நான் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தருடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது. இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாஞ்சிக்கிறோம். அதை நாங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். பிறருக்கு உதவி செய்வது என்பது அது மிக பெரிய சந்தோஷம் தேவ பிள்ளைகளே. வருகிற நாட்களிலும் கூட இந்த சந்தோஷம் இன்னும் எதிலெல்லாம் சந்தோஷம் இருக்கிறது, கர்த்தருக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் இன்னும் என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கிறது என்று சொல்லி வருகிற நாட்களிலே நாம் பார்க்க போகிறோம். நேரம் கடந்து போகிறபடினாலே இப்பொழுது நாம் இந்த கேட்ட இந்த உபதேசத்தின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு நிமிடம் நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் தேவனை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியே கர்த்தருக்குள் நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும்படியா எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த உலக சந்தோஷம் அல்ல, கர்த்தருக்குரிய சந்தோஷம் ஆண்டவரே. நீர் சொல்லுகிற அந்த சந்தோஷத்திலே நாங்கள் நிலைத்திருக்க தேவனே எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. நம்பிக்கையிலே சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொன்னீங்கப்பா ஆண்டவரே. எந்த பிரச்சனை போராட்டங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் சந்தோஷமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. இந்த உலக சந்தோஷத்தின்படி அல்லப்பா நாங்கள் வாழ்வது ஆண்டவரே. மோசேயை போல ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, இந்த அநித்தியமான பாவ சந்தோஷம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. இந்த உலக ஆசை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. பொன்னின் மேல, பொருளின் மேல ஆண்டவரே, இந்த பூமிக்குரிய காரியங்கள் மேல எங்களுக்கு ஆசை வேண்டாம் ஆண்டவரே. கொலோசியர் 3:1 மேலானவைகளை தேட, கர்த்தருக்குரியவைகளை தேட, கர்த்தருக்குள்ளே நாங்கள் சந்தோஷமா இருக்க தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்முடைய திருக்கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. தகப்பனே, வேதனையோடு கூட இருப்பார்கள் என்று சொன்னால், கண்ணீரோடு கூட இருப்பார்கள் என்று சொன்னால், இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீட்டி நீர் அவர்களை தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. வியாதியிலே இருப்பவர்களை கர்த்தர் தொடுவீராக, அவர்களுடைய கண்ணீரை கர்த்தர் மாற்றுவீராக, களிப்பாய் மாற்றுவீராக, அவருடைய கவலைகள் சந்தோஷமாய் மாறுவதாக. ஆண்டவரே, துயரப்படுகிறவர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, ஆனந்த தைலத்தினால் கர்த்தர் அபிஷேகம் பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதற்காகவே கர்த்தரைகளை அபிஷேகித்திருக்கு. யாரெல்லாம் துக்கத்தோடு இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீரோடு பார்த்து
காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கண்ணீர் துடைக்கப்படுவதாக. ஆனந்த தைலத்தினால் கர்த்தர் அவர்களை அபிஷேகம் பண்ணுவீராக. இவர்கள் வியாதி இயேசுவின் நாமத்தில் இவர்களை விட்டு விலகுவதாக. கர்த்தருடைய கரம் இவர்களோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நன்றி தேவ பிள்ளைகளே. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சாட்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ந்து உற்சாகமாக உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். ஆமேன்.